கொழுக்கட்டை இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பாட்டு அரிசி ஒரு 3 டம்ளர் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் ஊற வச்சு இப்படி நல்லா கெட்டி பதத்துக்கு மாவாட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி கொஞ்சம், கடுகு, கடலைப்பருப்பு, ஓமம் கொஞ்சம், இஞ்சி, இது பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் கடைசியில போட்டு கலக்கறக்கு கொஞ்சம் வச்சிருக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டு கடலைப்பருப்பு, ஓமம், கொஞ்சம் பொரிஞ்சோடனே வெங்காயமும், இஞ்சி, பச்சை மிளகாய், மாவுலே உப்பு போட்டிருக்குது, அதனால உப்பு போட தேவையில்லை. கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சம் இந்த மாவு எடுத்து போட்டு எண்ணெயில 2 திருப்பிடலாம். எண்ணெயில திருப்பியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு திருப்பி இட்லி குக்கர்ல நல்லா கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். நல்லா இப்படி மாவை உருட்டி விட்டு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் வச்சிடலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க.